வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இப்போ நம்ம பார்க்குறது பீட்டாலி பம்புங்க. லாஸ்ட் இயர் வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அந்த பீட்டாலி பர்ச்சேஸ் பண்ணி எப்படி ஒர்க் ஆகுதுன்னு காட்டுறதுக்கு. கரெக்டாக 1 இயரில் சொல்லி முடிஞ்சு. ஸோ ப்ரெஷர் கிடைக்கல பம்பில். சர்வீஸ்க்காக கொடுத்து பார்த்தேன் வாங்கின ஷாப்லேயே. அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா பம்ப் ஹெட்டு தான் போயிடுச்சு. ஸோ பம்ப் ஹெட் மாத்திரமா இருக்கும், மாற்றினா தான் ஒர்க் ஆகும் அப்படின்ட்டாங்க. ஸோ இப்போ நான் செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ப்ரெஷர் வந்து அந்தளவுக்கு பில்டப் ஆகலைங்க. ஸோ அப்படி பில்டப் ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த கட் ஆஃப் சுவிட்ச் வந்து பர்மனெண்ட்டாக ஆஃப் ஆகிடுது, திரும்ப வந்து ரிட்டர்ன் ஆன் ஆக மாட்டேங்குது. கட் ஆஃப் சுவிட்சை கழட்டியும் பார்த்துட்டேன். ஸோ கட் ஆஃப் சுவிட்ச் ப்ராப்ளம் இருக்குது, நம்ம வந்து ஹை ப்ரெஷர் வந்துட்டு திரும்ப கட் ஆகிடுச்சு, திரும்ப ஆன் ஆகலை அப்படின்னாவே நமக்கு ப்ரெஷர் தான் இஷ்யூ. ஸோ பாருங்கள், ப்ரெஷர் இந்த அளவுக்கு தான் இருக்குது. மேலே டாப் கவரை கழட்டியாச்சு. ஸோ சுத்தமாக ப்ரெஷர் பில்டப்பே ஆகலை, சக்ஷனும் அந்தளவுக்கு எடுக்கலை. இவ்வளோ தான் ப்ரெஷரே வருது. ஸோ அதனால தான் நான் கடையில் கொடுத்து பார்த்தேன். பட் அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு இது உள்ளே வந்து நமக்கு இதோட ஸ்பேர்ஸ்லாம் கிடைக்கல. எனக்கு கிடைச்சிருந்தா உள்ளே இருக்க நம்ம ஹெட்டை பிரித்து ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கலாம், ஏதாவது சேஞ்ச் பண்ணுறதுக்கு. அந்தளவுக்கு வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக இதில் இருக்க மெட்டீரியல்லாம் கிடைக்கல. ஸோ டேரெக்டாக ஹெட்டு தான் மாற்றணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. நான் அதுக்கும் கேட்டேன், ஒரு 3000 ஆகும் அப்படின்னாங்க. சரி ஆன்லைனில் செக் பண்ணி பார்ப்போம், ஃப்ளிப்கார்ட்டில் செக் பண்ணேன், இந்த ஹெட்டு கிடச்சதுங்க. இது வந்து பார்த்திவ்னு ஒரு பிராண்டு. இது வந்து பீட்டாலி, ஹில்ஸு இந்த மாதிரி பிராண்ட்ஸ் எல்லாத்துக்குமே அந்த அப் டு 100 PSI பார் வாங்கினோம் இல்லையா, அந்த மாடல் எல்லாத்துக்குமே சூட் ஆகிற மாதிரி கிட்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து நான் ஆர்டர் போட்டு வந்துருச்சு. எனக்கு வந்து 1800க்கு பண்ணாங்க. ஸோ அவங்க கடையில் பார்த்திங்கன்னா 3000 சொன்னாங்க. பட் எனக்கு இப்போ நான் ஆர்டர் பண்ணி எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட அந்தளவு ஆயிருங்க. ஹெட்டு வந்து ரிமூவ் பண்ணி நம்ம ஆயிலும் மாற்றுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து நான் ஹெட்டை ரிமூவ் பண்ணிட்டுருக்கேன், ஓல்டு ஹெட்டு. இதுக்கு வந்து 5mm அலைன் கீங்க, 4 ஸ்க்ரூ தான் இருக்கும். 4 ரிமூவ் பண்ணிட்டோம்னா ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா டயஃப்ரம் ஹெட்டு தான். உள்ள ஆயில் பாருங்கள், ஆயில் கலங்களாக இருக்குது. நான் கொடுத்தப்போ கொஞ்சம் தெளிவாக தான் இருந்தது. அவங்க ஜஸ்ட்டு மாற்றி செக் பண்ணியிருக்காங்க. கிட்டு பர்ஃபெக்டாக சூட் ஆகுதுங்க, கரெக்டாக தான் இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஆயிலையும் ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். உள்ளே இருக்கிறது பால் பேரிங்க. ஸோ இந்த ப்ரெஷர் வாஷருக்கு ஸ்பெஷலாக இந்த பேரிங் வந்து ரெடி பண்ணுவாங்களாட்டுக்கு. ட்ரஸ்ட் பால் பேரிங்னு ஒரு மாடலு. இது வந்து மேலே இருக்க சீலு, கீழே இருக்க சீல்லாம் தனித்தனியாக வருது. சென்டரில் ரோலர் பேரிங் தனியாக வருது. ஸோ இந்த பேரிங் எல்லாமே நல்லா இருக்குது. இது டேமேஜ் ஆனாலும் ப்ராப்ளம் ஆகும். இது செக் பண்ணி பார்த்துட்டா நல்லா இருக்குது. ஸோ இதை க்ளீன் பண்ணி நம்ம அப்படியே மாட்ட போகிறோம். ஸோ ஆயில் எல்லாத்தையும் ஓல்டு ஆயிலெலாம் ரிமூவ் பண்ணியாச்சு. நல்லா க்ளீன் பண்ணிட்டு புது ஆயில் வந்து டாப்அப் பண்ண போகிறோம், ஃபில் பண்ண போகிறோம். பட் ஆயிலை பற்றி கேட்டப்போ இதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்கான ஆயில் யாருமே ரெஃபர் பண்ணலங்க. அந்த ஷாப்பில் கேட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கம்ப்ரஸருக்கு ஊற்றுற ஆயிலே லூப்ரிகன் தானே, லூப்ரிகேஷன் பர்பஸ் தானே, கம்ப்ரஸருக்கு ஊற்றுற ஆயிலே வந்து ஃபில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதே மாதிரி அளவும் எனக்கு தெரியல. பட் நான் மோட்டரை வந்து இந்த ஸ்டேஜில் வச்சு ஃபில் பண்ணுறப்ப கீழே வந்து ஒரு கோடு லைன் வந்துருந்தது. ஸோ அதுதான் ஃபில் பண்ணுற லைனாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்ராக்சிமேட்டாக அந்த லைன் வரைக்கும் ஃபில் பண்ணேன். ஒரு 80 to 100 ml பிடிச்சதுங்க. ஸோ பேரிங் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ இப்போ இந்த ஆயில் தான் நான் யூஸ் பண்ணுறேன், கம்ப்ரஸருக்கு ஊற்றுறது. Z+ன்னு ஒரு ஆயில் நான் முன்னாடி வாங்கியிருந்தேன், பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த ஆயில் தான் ஃபில் பண்ணுறேன். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா ஒரு லைன் இருக்குங்க, அந்த லைன் வரைக்கும் ஃபில் பண்ணேன். ஸோ அது ஃபில் பண்ணது நல்லதாக போச்சு. நான் ஃபுல்லாகவே ஃபில் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். ஃபுல்லாக ஃபில் பண்ணோன்னா இந்த டயஃப்ராம் வந்து டயஃப்ராம் ஹெட்டு உள்ளே இருக்கிறப்ப ஆயில் வந்து ஓவர் ஃபில்லாகி வலிய ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த ஹெட்லேயே பார்த்தீங்கன்னா ஓரிங்கும் புதுசாக கொடுத்துருக்காங்க. ஸோ நான் ஓரிங் இருக்காதுன்னு நினச்சேன். ஓரிங் இல்லைனா பழசில் இருந்தால் ரிமூவ் பண்ணி போடணுன்னு பார்த்தேன். ஏன்னா ஆயில் வந்து ஆயில் சீல் மாதிரி, அது ஆயில் லீக் ஆகாமல் இருக்கிறதுக்கு. புது ஹெட்லேயே ஓரிங் வந்துச்சு. ஸோ அதனால் நமக்கு வேலை சிம்பிள். ஆயில் மட்டும் ஃபில் பண்ணி இந்த பக்கம் 4 ஸ்க்ரூ வந்து போட்டு பர்ஃபெக்டாக டைட் பண்ணால் போதும், வேலை சிம்பிளாக முடிஞ்சிடும். ப்ளஸ் இதில் பார்த்திங்கன்னா ப்ரெஷர், நம்ம கேஜி வந்து ப்ரெஷர் கேஜி வராது. ஸோ பழசுலேருந்து ரிமூவ் பண்ணி தான் போடணும். அதனால் ப்ரெஷர் கேஜிக்குள்ள இடத்த எம்டியாக விட்டுருக்காங்க. அதே மாதிரி இதில் வந்து ஆட்டோ கட் ஆஃப் சுவிட்ச் வந்துடும். ஸோ நம்ம ஆர்ஓவில் யூஸ் பண்ணுற மாதிரி செரி சுவிட்ச் தான். கனெக்ஷனை மாற்றி கொடுக்கணுங்க. ஸோ பழசோட கனெக்ஷன் வந்து உள்ளே இருக்கும் மேலே டெர்மினலில். நம்ம அந்த சுவிட்சை ரிமூவ் பண்ணிவிட்டு இதில் இருக்க கனெக்ஷன் வந்து அதில் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ ஈவனாக வந்து எல்லா பக்கமும் ஒரே ஈவனாக டைட் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக டைட் பண்ணி ஃபுல் டைட் பண்ணிட்டு தான் செக் பண்ணி பார்க்கணும். இப்போ வேலை முடிஞ்சுங்க. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா அந்த பாருங்கள், செரி சுவிட்ச் வந்து தனியாக கழட்டி வச்சுருக்கேன், ஆட்டோ கட் ஆஃப் ஆகுது. ஸோ அது வந்து உள்ளே இருக்க ஒயரிங்லேயும் ரிமூவ் பண்ணுங்கள். ரிமூவ் பண்ணிட்டு இப்போ புது பம்பில் உள்ள செரி சுவிட்சு கனெக்ஷன் வெளில வருது பாருங்கள், ஒயர், அந்த ஒயரை வந்து கொடுக்கணும். ஸோ அதனால் பழைய ஒயரை ரிமூவ் பண்ணிட்டுருக்கேன். 2 ஒயர் வருங்க. ஒன்று வந்து கிரே கலரு, அதர் ஒன்று வந்து ப்ளூன்னு நினைக்கிறேன். ஸோ ரிமூவ் பண்ணிட்டு சேம் அதே ஒயர் தான் இதுலேயும் வருது, அதே கலர் தான் வருது, அதை கொடுக்க போகிறோம்.
ஸோ எப்படி வேணால் கொடுக்கலாம். ஆட்டோ கட் ஆஃப்ங்கிறது இன்லெட் போயிட்டு அவுட்லெட் வருது, அவ்வளோதான். கட் பண்ணிவிட்டு ப்ளூ ரெட் மாற்றி கூட கொடுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஜஸ்ட்டு இன்லெட் போகுது, ப்ரெஷர் கிடைக்கிறப்ப அது கட் ஆஃப் ஆகுது, ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிறப்ப அது வந்து கட்டின் ஆகுது, அவ்வளோதான் அதோட ஃபங்க்ஷனு. ஸோ அது வந்து இந்த ஹெட்லேயே பர்மனெண்ட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஹெட்டில் பாருங்கள், ஒரு 3 நட்டு போடுற மாதிரி இருக்கும் ஃப்ரண்ட்டில். அந்த 3ல் பார்த்தீங்கன்னா ஒரு போல்ட் போகிறது மட்டும் எம்டியாக இருக்கும் பாருங்கள். அதில் வந்து நம்ம இப்போ பழைய பம்பில் இருந்து ப்ரெஷர் கேஜை ரிமூவ் பண்ணி இதில் மாட்டுற மாதிரி இருக்கும். இது ஒன்றும் இல்லைங்க, நார்மல் இண்டக்ஷன் மோட்டர் தான். இண்டக்ஷனில் இந்த ஹெட்டு வந்து தனியாக மாட்டியிருக்காங்க, அவ்வளோதான் ப்ரெஷர் வாஷு. ஸோ இதோட சேர்த்து நல்ல பவர்ஃபுல்லான ஹோஸு, ப்ரெஷர் கன்னு அண்ட் சக்ஷன் ஹோஸ் இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. சிம்பிளாக தான் இருக்குது. பட் எல்லாம் ஹோஸு எல்லாத்தையும் கன்னு எல்லாத்தையும் சேர்த்து பர்ச்சேஸ் பண்ணுறப்போ நமக்கு ஓரளவு எக்கனாமியான ரேட்டு தான் இது. நான் வாங்குறப்போ 5.5 வந்துச்சுன்னு நினைக்கிறேன். 1 இயர் ஆயிடுச்சு, சரியாக தெரியல. இதுதான் அந்த ஓல்டு ப்ரெஷர் கேஜியை வந்து நான் ரிமூவ் பண்ணி அதில் புது ஹெட்டில் மாட்ட போகிறேன். ஸோ ஹெட்டில் வந்து ப்ரெஷர் கேஜ் வராதுங்க, எம்டியாக தான் வரும். இதுலேயுமே ப்ரெஷர் கேஜ்லேயுமே கீழே வந்து ஓரிங் இருக்குது. ஸோ அந்த ஓரிங் வந்து சேஃபாக இருக்கா நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு கனெக்ட் பண்ண வேண்டியதான். இல்லைனா அந்த இடத்துல வந்து லீக் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படி ஓரிங் இல்லை அப்படின்னா அதாவது டெஃப்லான் போட்டு ஃபுல்லாக டைட் பண்ணி ஏற்றலாம். இதில் ஓரிங் நல்லா இருக்குது, ஸோ அதனால் அப்படியே நான் மாட்டுறேன். சேம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க, பர்ஃபெக்டாக சூட் ஆகுது இந்த ஹெட்டு. ஸோ நான் ஆர்டர் போட்டுட்டு கூட கொஞ்சம் டவுட்டில் தான் இருந்தேன், ஏதாவது ஸ்க்ரூ மேட்ச் ஆகலை அப்படின்னா வேஸ்ட்டாக போயிருமேன்ட்டு. பட் அவங்க கமெண்ட்ஸ்லாம் பார்த்தேன், அதில் வந்து பீட்டாலி இந்த மாதிரி பம்புக்கெலாம் சூட் ஆகும்னு சொல்லி தான் போட்டிருந்தாங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, பம்ப் ஹெட் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா 100 to 130 பார் உள்ள பம்ப் எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. ஸோ இந்த பர்ச்சேஸ் லிங்க்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கங்க. ஃப்ளிப்கார்ட்லேருந்து தான் பர்ச்சேஸ் பண்ணேன். இப்போ வேலை முடிஞ்சு, இனிமேல் வந்து நம்ம செக் பண்ணி பார்க்க வேண்டாம். கண்டிப்பாக ஆயில் வந்து ஃபில் பண்ணோம். ஆயில் வந்து இயர்லி ஒன்ஸ் மாற்றிக்கிறது நல்லதுன்னாங்க. ஸோ நான் வந்து மாற்றவே இல்லை. 1 இயர் ஆச்சு. நான் எனக்கு தெரிஞ்சு ஒரு 8 to 10 சர்வீஸ் தான் பண்ணியிருப்பேன், அதுக்குள்ளே ஹெட்டு போயிடுச்சு. எனவே இருந்தாலும் இப்போ ஹெட்டு வந்து கரெக்டாக கிடைக்கிது. இப்போ ஆன்லைனில் கிடைக்கிது, ஆன்லைன்லேயும் கிடைக்கிது, ஷாப்லேயும் கிடைக்கிது. நான் அதுக்கப்புறம் இதை மாற்றிட்டு தான் போய் செக் பண்ணி கேட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஷாப்லேயே இருக்குது, பீட்டாலியோட ஹெட்டே இருக்குன்னாங்க. ஸோ இப்போ தான் ப்ரெஷர் பில்டப் ஆகுது பாருங்கள், சக்ஷன் வந்து நல்லா சக் பண்ணுது. ஸோ ப்ரெஷரும் பில்டப் ஆகுது, நல்லாவே இருக்குது. நல்ல ப்ரெஷரில் வந்து ஃப்ளோ இருக்குது. ஸோ ப்ரெஷர் கேஜியும் காட்டுறேன் பாருங்கள். ப்ரெஷர் நல்லா பில்டப் ஆகுது, நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்குது. பழசோட இன்னும் கொஞ்சம் கூட நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணதோட இன்னும் கொஞ்சம் நல்லாவே பெட்டர் ப்ரெஷர் கிடைக்கிது. ஸோ அவங்க 3000 கடையில் வந்து 3000 நான் சொல்லுவோம், நான் கொஞ்சம் முளைச்சிட்டேன். ஆன்லைனில் பார்க்குறப்ப 1800 கிடைச்சது. ஸோ நம்மளே சேஞ்ச் பண்ணிக்கலாம், இல்லைன்னா பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டு நான் சேஞ்ச் பண்ணிட்டேங்க. நல்லா ஒர்த்தாக தான் இருக்குது. பட் இப்போ நான் மாற்றின ஆயில் எல்லாத்தையும் சேர்த்து பார்த்திங்கன்னா இதுவே வந்து ஒரு 2200 பக்கம் வந்திருக்கும். அப்புறம் வந்து நம்ம கடையில் கொடுத்தோன்னா அவங்களுக்கு சர்வீஸ் சார்ஜ் இருக்குது, எல்லாமே கணக்கு கரெக்டு தான். ஏன்னா அவங்களும் சர்வீஸ் பண்ணி இதிலேருந்து அமௌண்ட் பார்க்கணும். ஸோ அதனால் அவங்க கோட் பண்ண ரேட்டும் கரெக்டு தான். பட் நமக்கு வேலை தெரியும் அப்படிங்கிறனால நம்மளே ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லி நான் ட்ரை பண்ணேன். இது நமக்கு ஒரு திருப்தி, நம்மளே பண்ணிட்டோம் அப்படிங்கிறனால. ஸோ ப்ரெஷர் எல்லாமே பக்காவாக நல்லா ஒர்க் ஆகுதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் எனக்கு 1 இயரில் போய் இப்போ வந்து 2000 மேலே செலவு வச்சிருச்சு. ஸோ அதனால் பம்ப் வாங்குறப்ப நீங்கள் பார்த்துங்க. நான் அந்த பம்ப்பு வந்து ஃபஸ்ட்டு அன்பாக்சிங் வீடியோ போட்டப்போ மார்க்கெட்டிங்கை ரெஃபர் பண்ணுறதுக்காக போடல, ஜஸ்ட் நான் பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படிங்கிறதுக்காக போட்டேன். அதே மாதிரி 1 இயரில் இந்த மாதிரி ஃபால்ட் ஆயிடுச்சு. அதனால் வாங்குறப்ப யோசிச்சுங்க எந்த பம்ப் நல்லா இருக்குங்கிறத ரிவ்யூ நீங்களே பார்த்துங்க.